எனது அன்பார்ந்த உலகத் தமிழ் உறவுகளுக்கு வணக்கம் வணக்கம் வணக்கம். நான் உங்கள் நந்தினி. நீங்க பார்த்துட்டு இருக்கிறது விஸ்டம் அப்டேட்ஸ் தமிழ். இப்ப பார்க்கிற வீடியோ உங்களுக்கு பிடிச்சிட்டு இருந்தா மறக்காம லைக் பண்ணுங்க. ரெட் கலர் சப்ஸ்கிரைப் பட்டனை கிளிக் செய்து சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. அப்படியே அந்த பெல் ஐகானையும் பிரஸ் பண்ணிடுங்க. அப்பதான் நான் போடுற அப்டேட்ஸ் உங்களுக்கு மிஸ் ஆகாம உடனுக்குடனே நோட்டிபிகேஷனில் வரும். இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாம கடைசி வரை பாருங்க. புதிய செய்திகள் உங்களுக்காக காத்துட்டு இருக்கு. வாங்க இப்ப நம்ம வீடியோவை பார்க்கலாம். மழைக்காலத்தில் சாப்பிட ஏற்ற பீட்டல் லீஃப் டீ எப்படி செய்யலான்னு பார்க்கலாம் வாங்க. தேவையான பொருட்கள்: வெற்றிலை 5, எலுமிச்சை சாறு 2 ஸ்பூன், இஞ்சி துண்டு சிறிதளவு, மிளகு 5, ஏலக்காய் 1, தண்ணீர் 250 ml. எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். 250 ml தண்ணீரை நன்கு கொதிக்க வைங்க. நாம் எடுத்து வச்சிருக்கிற வெற்றிலையை காம்பு நரம்பு நீக்கி கட் பண்ணி வச்சிடுங்க. இஞ்சி மிளகு ஏலக்காய் தட்டி வச்சுக்கோங்க. கொதிக்கிற தண்ணியில் தட்டி வச்சிருக்கிற இஞ்சி ஏலக்காய் மிளகு நறுக்கிய வெற்றிலையை சேர்த்துடுங்க. 5 நிமிஷம் நல்லா கொதிக்கணும். அப்போ தான் வெற்றிலைச்சாறு நல்லா தண்ணியில் இறங்கும். 5 நிமிஷம் ஆனதும் அடுப்பை அணைச்சிடுங்க. 1 டம்ளரில் வடிகட்டி ஜூஸை மட்டும் எடுத்துக்கோங்க. அதில் 2 ஸ்பூன் எலுமிச்சை சாறு 2 ஸ்பூன் தேன் சேர்த்திங்கன்னா உங்களுக்கு ஹெல்த்தியான பீட்டல் லீஃப் டீ ரெடி ஆகிடும். இந்த டீயை சிறியவங்களும் பெரியவங்களும் தாராளமாக எடுத்துக்கலாம். மழைக்காலமாக இருக்கிறதால இருமல் சளி உடல் வலி அஜீரணம் காய்ச்சல் வரலாம். இதை சாப்பிடும்போது நம்ம உடம்புல நோய் எதிர்ப்பு சக்தி அதிகரிக்கும். நம்ம உடல் நலனை பாதுகாத்துக்கலாம். வெற்றிலையை பற்றி வியப்பூட்டும் தகவல் தெரிஞ்சுக்கலாம் வாங்க. சீனர்கள் வெற்றிலையை இடது கையால் வாங்க மாட்டாங்க. சண்டையிட்டு கொண்ட இருவர் சமாதானம் அடைய வெற்றிலையை மாற்றிக்கொள்வது மலேய நாட்டு வழக்கம். சிறை கைதிகளுக்கு மலேரியா போன்ற நச்சு காய்ச்சல் வராமல் இருக்க அவர்களுக்கு வெற்றிலையை கொடுப்பது நெதர்லாந்து நாட்டு வழக்கமாகும். குறிப்பு: மிகவும் சூடாக டீ இருக்கும்போது தேன் எலுமிச்சை சாறு சேர்க்காதீங்க. மிதமான சூடாக டீ இருக்கணும். தேன் எலுமிச்சை சாறு உங்கள் சுவைக்கேற்ப சேர்த்துக்கோங்க. இந்த டீயை வாரத்திற்கு 2 முறை சாப்பிடுவது நல்லது. மீண்டும் ஒரு புதிய பதிவில் சந்திக்கலாம். உங்களின் ஆதரவை என்றும் எதிர்பார்க்கும் உங்கள் விஸ்டம் அப்டேட்ஸ் தமிழ் சேனல். பார்த்திடு, தெளிந்திடு, விழித்திடு, செயல்படு. இந்த வீடியோ பற்றி உங்களின் கருத்தை கமெண்ட் பண்ணுங்க. இந்த வீடியோ பிடிச்சிட்டு இருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. இன்னும் பிடிச்சிட்டு இருந்தா மறக்காம நம்ம விஸ்டம் அப்டேட்ஸ் தமிழ் சேனலுக்கு சப்ஸ்கிரைப் செய்து பெல் ஐகானையும் கிளிக் பண்ணுங்க. நன்றி. மீண்டும் புதிய பதிவில் சந்திப்பது உங்கள் நந்தினி.